ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ஆயில் சர்வீஸ் பண்ண நம்ம தம்பி வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். தம்பி உன் ஃபேஸ் காட்டுப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா கொல்லில்ஸ் போகிறோம் இல்லையா. ஸோ ஆயில் சர்வீஸ் எல்லாமே பண்ணணும். ஸோ இன்றைக்கி என்னென்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள் நம்ம என்ன ஆயில் யூஸ் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மோட்டல் 7100 தான் ஆயில் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்கு கூடிய பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர், ஏர் ஃபில்டர் அண்ட் அது கூடிய ஆயில் ஸ்டெயினரும் நம்ம சேஞ்ச் பண்ணி, ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக சேஞ்ச் பண்ணி ஒரு 2 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இதுவுமே ஆயில் ஸ்டெயினரும் நம்ம சேஞ்ச் பண்ணணும். ஸோ இதுவுமே நம்ம பண்ண போகிறோம். அப்புறம் கிளச்சு ஒயரும் சேஞ்ச் பண்ண போகிறோம். ஓகேங்களா. ஸோ இது எல்லாமே சேஞ்ச் பண்ண போகிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பைக்கு ஆயில் சீல், ஃபோர்க் ஆயில் சீலும் போயிடுச்சு. ஸோ இதுவுமே நம்ம சேஞ்ச் பண்ண போகிறோம். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பண்ண போகிறது இது ஸ்டோர் ரூமில் கொடுத்து தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து நான் இந்த வீடியோவில் மென்ஷன் பண்ண முடியாது. ஓகேங்களா. ஸோ ஆயில் வெளியே எடுத்தாச்சு. ஆயில் ஃபுல்லாக எடுத்துடுறா வெளியே. வந்துச்சா? ஆன்ல தான் இருக்கு. இதுடா அதுதான் மைக் கனெக்ட் பண்ணுற இது கனெக்டரு. அது ஃப்ரெண்டு ஓசியில் வாங்கினேன் ஃப்ரெண்டு கிட்ட. ஆயில் ரிமூவ் பண்ணிட்டுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்டர் இதுவுமே ரிமூவ் பண்ணி சேஞ்ச் பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா அதுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் இருக்குது போல்டு, 2 போல்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அது ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா. இது பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமில் ரிமூவ் பண்ணுறதுக்கு மேக்னெட் வச்சுருப்பாங்க இந்த ஆயில் ஃபில்டர் எடுக்கிறதுக்கு. மெக்கானிக் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் எக்ஸ்பர்ட்டு. எப்படி எடுக்கிறாரு பாருங்கள். அந்த ஆயில் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணுங்க, எடுத்துறான். ஆயில் ரொம்ப கேவலமாக ஆயிடுச்சேடா. நல்லா இருக்காது, நல்லா இல்லைல்ல. உள்ளே போயிடுச்சு, ரொம்ப நாள் ஆச்சு. ஆயில் ஃபில்டர் புதுசாக இன்சர்ட் பண்ணியாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 666 பேஸ்ட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ளை பண்ண போகிறோம். ஓகேங்களா. ஏன்னா இது சைடில் கொஞ்சம் லீக்கேஜ் ஆகுது நம்ம பைக்கில் பார்த்தீங்கன்னா. ஸோ அதனால் இந்த பேஸ்ட்டு போட்டு தான் நம்ம லாக் பண்ண போகிறோம். அந்த பேஸ்ட் நல்லா இருக்காடா? நல்லா இருக்கா? அதில் பேஸ்ட்டே வரலையாடா? இருக்குண்ணா, ரொம்ப நாள் ஆச்சுன்னா அது கரெக்டு தான். ஆயில் இப்போ ஆயில் வந்து புதுசாக ஊற்ற போகிறோங்க. ஆயில் ஊற்ற போகிறோம். ஆயில் ஊற்ற அந்த க்ளீன் பண்ணுறா. அந்த இது க்ளீனாக தான் இருக்கா? சரி சரி ஓகே. ஆயில் ஊற்றியாச்சுங்க. இது பார்த்தீங்கன்னா 1.5 லிட்டரு இந்த ஆயில் பார்த்தீங்கன்னா. சில பேர் 1 லிட்டரே யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் 1 லிட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. டியூக்கு பார்த்தீங்கன்னா வந்து 1.5 லிட்டர் தான் யூஸ் பண்ணுவோம். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். 1 லிட்டர் யூஸ் பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நம்ம ஆயில் கம்மியாயிடும் இன்ஜினில். ஸோ இன்ஜின் வந்து ப்ராப்ளம் ஆகிடும். 1.5 லிட்டர் ஊற்றுறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு எப்பவுமே. ஸோ பார்த்தீங்கன்னா ஆயில் ஃபில்ட்ரு, ஆயில் ஸ்டெயினர் எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் ஏர் ஃபில்ட்ரு பார்த்தீங்கன்னா ஈஸி தான். இந்த சீட்டு ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இது ரிமூவ் பண்ணிவிட்டு
இந்த 2 போல்டு ரிமூவ் பண்ணி இந்த சீட் வந்துடும். ஸோ இது கீழே தான் இருக்குது ஏர் ஃபில்ட்ரு. ஓகேங்களா? காலையில் சாங்கு வேறு லெவலில் இருக்கு. காலையில் வைப்ஸ்லேயே இருப்பாங்களோ? இது இதாங்க, இது ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா ஏர் ஃபில்டர் உள்ளே இருக்கும். ஏர் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி நம்ம கிட்டத்தட்ட ஒரு 6 மந்த் ஆகிடுச்சிங்க. பழைய ஏர் ஃபில்டரே பார்த்தீங்கன்னா நம்ம க்ளீன் பண்ணி போட்டிருந்தோம் லாஸ்ட்டாக. 6 மாதம் ஆகிட்டுருக்கோம். நல்லா இருக்கா அது? ஓரளவுக்கு நல்லா தான்டா இருக்கு பழசு. வேணாம் புதுசு வாங்கியாச்சு. இந்த ஸ்பேர் பார்ட்ஸ்லாம் எங்கே வாங்குவீங்க பார்த்தீங்கன்னா செம்மஞ்சேரி ஸ்டோர் ரூமில் தான் வாங்கினேன். நம்ம ஸ்பேர்லாம் வந்து லோக்கலில் எங்கேயும் வாங்குறது இல்லை. நம்ம ஸ்டோர் ரூம்லேயே போய்ட்டு ஸ்டோர் ரூம்லேயே எல்லாமே வாங்கிட்டு வந்துடுறோம். ஸோ பண்ணுறது பார்த்தீங்கன்னா வெளியே ஏன் ஸ்டோர் ரூமில் பண்ண மாட்டேறீங்க கேட்டிங்கன்னா நாங்களே பண்ணுறோம். இதோ நம்ம தம்பி எக்ஸ்போர்ட் இருக்கார் இல்லையா, இவர்கிட்டயே நம்ம எல்லாமே கொடுத்து பண்ணுறோம். ஸோ பெரிய மேஜரான ப்ராப்ளம்னா ஸ்டோர் ரூமில் கொடுத்து பண்ணுறோம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதெல்லாம் வந்து ஸ்டோர் ரூமில் கொடுத்து தான் நாங்கள் பண்ணுவோம். சின்ன சின்ன ஆயில் மாற்றுறது, ஏர் ஃபில்ட்ரு, ஆயில் ஃபில்ட்ரு, ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே சேஞ்ச் பண்ணுறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இங்கே தம்பி வீட்டிலே பண்ணுறோம். கிளச் ஒயரு இது சேஞ்ச் பண்ணணும். கிளச்சு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. ஒன்றுமே இல்லை கிளச்சில். இது சேஞ்ச் பண்ண போகிறோம். நான் வரட்டேன் அவரு. இது பார்த்தீங்கன்னா இந்த வழி தான் வேணும். சரி. எப்பவுமே ஃபுல் கிளச் வைங்க. ஃபுல் கிளச் வச்சிங்கன்னா உங்கள் கிளச் பிளேட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் வரும். ஆஃப் கிளச் வச்சு ஓட்டினீங்கன்னா ஓட்டுறது நல்லாயிருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா லைஃப் வராது. கிளச் பிளேட் வந்து சீக்கிரமாக போயிடும். இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணுறா தம்பி. ரொம்ப கரெக்டாக இருக்குமா? சரி ஓகே. நம்ம தம்பி மெக்கானிக் எக்ஸ்போர்ட் சொல்லிட்டா தம்பி கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு அது வேணாம்டா. அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு கிளச் ஒயர் மாற்றிருக்கோம். ஆயில் ஃபில்ட்ரு, ஆயில், ஏர் ஃபில்ட்ரு எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டோம். ஆயில் ஸ்டெய்னர் எல்லாமே சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக்கு போகிறோம் இல்லையா கொல்லில்ஸ், அதுக்கு பார்த்தீங்கன்னா செயின் லூப்பு இன்னும் ஃபோம் வாஷ் பண்ணணும், ஆயில் சீல் பண்ணணும், எல்லாமே நிறைய வேலை இருக்குது. ஸோ இது எல்லாமே அடுத்து வர வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஃபைனலி நம்ம டியூக் பைக் ஆயில் சர்வீஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணியாச்சுங்க. பண்ணி வீட்டுக்கே எடுத்து வந்தாச்சு. ஓகே. ஸோ அப்கமிங் நம்ம கொல்லில்ஸ் vlog வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் பாய்.